Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum. සුපසන්ද සහෝදර සහෝදරියනි අපි මේ අවස්ථාවට සහභාගී වෙලා ඉන්නේ ඕපේ පොදර ප්‍රදේශ සභාවට අපේ මේ මාස 6 වෙනිදා පැවැත්වෙන පළාත් පාලන ඡන්දයේ ඕපේ පොදර ප්‍රදේශ සභාවට තරඟ වදින ජාතික ජනබලවේගයේ තරඟ වදින ක්‍රිස්තියානි සහෝදරයාට සහයෝගය ලබා ගැනීම නිසා ඔබ දැනුවත් කිරීමත් එක්කම කරන සංවාදයේ පරිමේද අවස්ථාව සැලසලා තියෙන්නේ. මේ අවස්ථාවට සහභාගී වෙලා ඉන්නවා ජාතික ඒකාබද්ධතා නියෝජ්‍ය අමාත්‍ය මොනේ මුලපත් සහෝදරයා, ඒ වගේම රාජ්‍ය ජාතික ජනබලවේගයේ සංවිධායක සංජය සහෝදරයා, ඒ වගේම ඕපේ පොදර ප්‍රදේශ සභාවෙන් තුරුන්වත්ත කොට්ටාශයෙන් තරඟ වදින ක්‍රිස්තියානි සහෝදරයා මේ අවස්ථාවේදී දසාදරයෙන් පිළිගන්නවා. ඒ වගේම මේ වෙලාව අපි දන්නවා සිකුරාදා ජුම්මා එකයි අසර එකයි අතර වෙලාව කවුරුත් එළියවටත් බහින්න වෙලාවක්. මේ අවස්ථාවට ඔබලගේ නිදාස් වෙලාව කැප කරලා මෙතන සහභාගී වීමත් ඔබ සම්මුතියම සාදරයෙන් පිළිගන්නවා. ඉතින් සහෝදර සහෝදරනේ මම මුලින්ම අවස්ථාව සලසා දෙනවා ඕපේ පොදර ප්‍රදේශ සභාව වෙනුවෙන් ගුරුන්වත්ත කොට්ටාශයෙන් තරඟ වදින ක්‍රිස්තියානි සහෝදරයාට ඔබ අමතා වචන සම්ප්‍රයක් කතා කරන්න. ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මොනීර් ලොබ්ලපර් සහෝදරයාගෙන්ද ඒ වගේම සංජය සහෝදරයාගෙන්ද රහමතුල්ලා සහෝදරයෙන්ද ඒ වගේම මේ සහෝදර සහෝදරයෙන්ද අවසරයි. அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு தேர்தலுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய தருணம் இது. அதாவது 2 தேர்தல்களை நாங்கள் முன்னோக்கி அதுல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சி இப்போ ஒரு முக்கியமான எங்களுக்கு ஊருக்கு தேவையான வேலைகளை செஞ்சுவிடக்கூடிய ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலின் மூலமாகத்தான் பிரதேச சபை தேர்தல் என்றது எங்களோட ஊருக்கு எங்களுக்கு தேவையான வேலைகளை செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல். அப்ப ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக நாங்க எப்படி தேசிய மக்கள் சக்திக்கு வெற்றி எடுத்து கொடுத்தோமோ அதே மாதிரி இப்ப எங்களுக்கு முன்னோக்கி கொண்டிருக்கக்கூடிய பிரதேச சபை மற்றும் நகரசபை தேர்தலில் நாங்க மிகப்பெரிய வெற்றியை தேசிய மக்கள் சக்திக்கு எடுத்துக் கொடுப்போம். அதாவது மாநிலமாவைக்கு நாங்க எடுத்துக் கொடுக்கிறது தான் எங்களோட ஒவ்வொருவருடைய தேவை. அப்படின்னு சொன்னாக்கா நாங்க இப்படி எடுத்து கொடுத்த சொன்னாதான் எங்களோட ஊருக்கு எங்களோட வேலைகளை முன்னுக்கு செஞ்சு போறதுக்கு லேசாகும். நாங்க இதுக்கு முந்தைய அரசாங்கத்தோட பாக்கியிலும் எவ்வளோ அவங்களோட ஆட்சிகள் ஈர்ந்துச்சுன்னாலும் வேலைகள் சரியான குறவு நடந்தது குறவு வேலை செய்ய இல்லை. அப்படின்னா செஞ்ச வேலைகள்லையும் அறகுறையா தான் செஞ்சுக்கிறாங்க. சரியான முறையில வேலை திட்டங்களை நேர்த்தியாக சிறப்பாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லியிருந்தா அது எங்கட பிரதேச சபை உள்ளாட்சி மன்ற தேர்தல் மூலமாக ஒரு நல்ல ஒரு பிரதேச சபை நாங்க எங்கட பிரதேசத்துக்கு நாங்க எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அந்த பிரதேச சபை மூலமாக எங்கட வேலையை செஞ்சு கொள்ளும். அந்த விசேஷம் என்னச்சுன்னாக்கா அந்த பிரதேச சபைக்கு தெரிவாக கூடியவங்க ஆளும் கட்சியை சேர்ந்தவங்க ஈக்குவல். நாங்க ஓட் பண்ணி ஜனாதிபதியை தெரிவு செஞ்சு பார்லிமெண்ட் தெரிவு செஞ்சு ஆளுங்கட்சியில இப்ப நாங்க ஈக்கிறோம். எல்லாரும் ஆளுங்கட்சியில தான் ஈக்கிறோம். அப்ப அந்த ஆளுங்கட்சியிலிருந்து ஒரு பிரதேச சபையை நாங்க தெரிவு செஞ்சு கொண்டாதான் அந்த அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய பிரதிபாதனால் அதாவது எங்களோட தேவைகளை முன் வச்சிருச்சுன்னா அந்த அரசாங்கத்திலிருந்து எடுத்து வேலை செஞ்சு கொடுறதுக்கு எங்களுக்கு தேவையான ஒரு அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்க கட்சியிலிருந்து ஒரு பிரதேச சபையை தான் நாங்கள் பார்ப்போம். அப்ப அரசாங்கத்துல
எங்களோட அரசாங்கத்தின் மூலம் அரசாங்கத்தில் இருந்து ஒரு பிரதேச சபையை நாங்க தெரிவு செய்யணும்னு சொன்னா எங்களோட குடும்பத்தை கொட்டா செய்யக்கூடிய எல்லா மக்களும் மாநிலமாவைக்கு தான் வாக்களிக்கும். மாநிலமாவைக்கு வாக்களிச்சாதான் மாநிலமாவை அதாவது தேசிய மக்கள் சக்தி வாக்களிச்சாதான் நல்ல ஒரு பிரதேச சபையை எங்களுக்கு இருக்கு. பிரதேச சபை மூலமாகத்தான் இந்த ரோட் போடுறது, கான் போடுறது, லைட் போடுறது, இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சு கொள்ளையும். அப்ப எவ்வளவு காலமும் அதுதான் செஞ்சு கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, பிரதேச சபை மூலமாக செய்யக்கூடிய வேலை எல்லாரும் நேரத்தோடு இந்த அரசாங்கம் எல்லாம் விவசாயிகளுக்கு சொல்லி தந்ததினாலே ரோட் போடுறது, லைட் போடுறது, கான் போடுறது, இந்த வேலை மட்டும்தான் பிரதேச சபை மூலமாக செய்யலுமன்றது தான் இவ்வளவு காலமும் எங்களுக்கு விளங்கியிருந்தது, விளங்கப்படுத்தினது. அப்ப இது பிரதேச சபை மூலமாக ரோட் போடுறது, லைட் போடுறது, கான் போடுறது மட்டுமல்ல செய்யலுமாடு. பிரதேச சபை மூலமாக ஒவ்வொரு தனி நபருடைய வேலைகளையும் அரசாங்கத்தின் மூலமாக செஞ்சு முடியும். ஒரு ஊடு கட்டத்துக்கு வசதி இல்லைன்னாக்கா அந்த ஊருக்கு ஊடு கட்டத்துக்குரிய வசதிகளை அந்த ஏற்பாட்டுகளை அரசாங்கத்தின் மூலமாக எடுத்து கொடுக்கிறது. அதுக்குரிய வழிமுறைகள் ஈக்குது. அது இவ்வளவு இதுக்கு முந்தின அரசாங்கத்துள்ள மீந்துதான். ஆனா அதுல தெளிவான முறையில எடுத்து செல்லப்படல மக்களுக்கு. காரணம் என்னச்சுன்னா அப்படி எடுத்து கொடுக்கறதின் மூலமாக அப்படி செல்லத்தினால எடுத்து கொடுக்கறதின் மூலமாக அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப அவங்களுக்கு இது தேவை, ரோட் போடணும், லைட் போடுறது, அதை இது செஞ்சுனால்தான் பெரிய ஒரு பிரதிபாதனை அதுல வந்துருச்சுனால்தான் அவங்களுக்கு அடிச்சு கொள்ளியது தெரியுமே. அப்ப இதுவரை எல்லாம் வேலைகளை செஞ்சு கொள்ளக்கூடியதான் பிரதேச சபையிலிருந்து அந்தந்த வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்து கேளும். அப்ப நாங்க ஒவ்வொருவரும் போடக்கூடிய ஓட்டுகளிலே போடக்கூடிய ஓட்டுகள் எல்லாம் ஒருமதியாக ஒருமதி ஆகணும்னு சொன்னாக்கா நாங்க இந்த முறை இன்ஷா அல்லாஹ் தேர்தல் இந்த பிரதேச சபை தேர்தல் மூலமாக ஒரு ஊருக்கு சேவை செய்யக்கூடிய ஊருக்கு வரக்கூடிய அரசாங்கத்திலே வரக்கூடிய பிரதிபாதன் ஃபுல்லாவே செஞ்சு சம்பூர்ணமான முறையில வேலை திட்டங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒருத்தரை நாங்க தெரிவு செய்யணும். அதுவும் ஆளுங்கட்சியில் இருந்து தெரிவு செஞ்சாதான் ஆளுங்கட்சியிலிருந்து போகக்கூடியவருக்கு தான் எல்லாம் செய்யறதுக்கு லேசாயிடும். என்னன்னா அரசாங்கத்திலிருந்து பிரதிபாதன பாசனம் பெஸ்ட்டுக்கு பாக்குறது பிரதேச சபை ஆளுங்கட்சியில் இருந்தால் மட்டும்தான் அரசாங்கத்திலிருந்து சல்லி பாஸ் ஆகும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அரசாங்கத்திலிருந்து கல்லறு கொடுக்க மாட்டோம். அது ஜனாதிபதி அவங்களே சொல்லிட்டுதானே, எல்லாரும் கேட்டீங்கதானே. அப்படின்னு என்ன நாங்க வரக்கூடிய பிரதேச சபைய அரசாங்கத்தின் அதாவது ஆளுங்கட்சியில் இருந்து ஒரு பிரதேச சபையை தான் நாங்க தெரிவு செய்யணும். அப்படி தெரிவு செய்ய கொண்டாதான் எங்கட தேவைகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துக்கு ஏழுமாகும். அதனால நான் உங்களுக்கு வினயமாக கேட்டுக்கொள்கிறேன், பழைய ஆட்கள் புதிய ஆட்கள் பழவினவரு கூட்டாளிமாறு சொந்தக்காரர்கள் சொல்லி பார்க்கவானு அந்த கதையை விட்டுடுங்க. அப்படி பார்க்கக்கூடிய காலம் அல்ல இது. இந்த காலத்துல இப்ப ஊருக்கு செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மூலமா அரசாங்கம் மேலே கிடைச்சிக்கிறீ ஜனாதிபதி நாட்டுக்காக வேண்டி நாட்டு மக்களோட தேவையை பூர்த்தி செஞ்சு தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதி எங்களே கிடைச்சிக்கிறீ. ஜனாதிபதி அவர்கள் மூலமாக பெரிய திட்டங்கள் போட்டிக்கிறேன். நாட்டை எப்படி செய்யணும், எந்த முறைக்கு கொண்டு போகணும், மக்களுக்காக தேவைகளை எந்த முறையில நிறைவேற்றி கொடுக்கணும் என்ற அந்த முறைகளை ஜனாதிபதி அவங்க பெரிய ஒரு திட்டம் ஒன்று போட்டு இப்ப வச்சுக்கிறார். அப்ப இந்த திட்டங்கள் நிறைவேறணும் படிச்சுன்னா, இந்த திட்டங்களின் படி போகணும் படிச்சுன்னா, நாங்க இந்த 2 தேர்தலின் மூலமாக வெற்றி அடைஞ்சது மட்டும் போதாம். இந்த பிரதேச சபை மூலமாக தேசிய மக்கள் சக்திக்கு நாங்க வாக்களிச்சு தேசிய மக்கள் சக்தியையும் வெற்றி பெற செய்வோம். அது மூலமாகத்தான் எங்கட தேவைகளை நிறைவேற்றி கொடுறதுக்கு ஏழுமாகும். அதனால விடயமாக நான் கேட்டுக்கொள்றேன், தெரிஞ்சவங்க கூட்டாளிமாறு பழையாக்கள் புதியாக்கள் சொல்லி இல்ல சரியா. நான் ஊருக்கு சேவை செய்யறதுக்கு பழையாக்கள் புதியாக்கள் சொல்லி இல்ல. பழையாக்கள் தான் வேலை செய்யணும், புதியாக்கள் வேலை செய்யறது இல்ல. அரசியல் அனுபவம் இல்லை என்று இல்லை. யாரும் வரக்கூடிய நேரத்தில் அரசியலுக்கு வரக்கூடிய நேரத்தில் அரசியல் ஒருத்தரும் படிச்சு கொண்டு வாரில்லை.
அரசியல்ல களவு இல்லாமல் இருந்தா சரி, நம்பிக்கை இருந்தா சரி, மக்கள்கிட்ட சொத்துக்களை சூறையாடாமல் ஈக்கணும் என்ற அந்த எண்ணம் இருந்தா போதும் ஊருக்கு சேவை செய்து. அவ்வளவுதான். இதுக்கு முந்தி இந்த காலம் இல்ல, முந்தி இந்தவங்க எல்லாம் வந்தாங்கதான், எல்லாம் பலப்படுத்திக்கிறார்கள் இல்ல, அவங்க ஆரம்பத்துல பலப்படுத்தி எடுத்துக்கொண்டு வரல. அப்ப இது வந்ததுக்கு பிறகு அவங்க வேலை செய்ய ரெடி ஆயினாங்க. அந்த ஒரு சரியான முறையில வேலை நடக்கல. எங்களுக்கு ஸ்கூல்ல பாத்துச்சுன்னா விளங்கும், எங்களோட ஸ்கூலுக்கு எவ்வளவு காலமாக ஒரு பிரதிபாதனை பாஸ் ஆகல, இது வரைக்கும் எவ்வளவு காலம் ஆயிடுச்சு. அப்படி வந்துச்சுன்னாலும் அதுல அறவுரையாத்தான் வேலை நடக்குது. அப்ப காரணம் என்னாது, சரியான முறையில எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரதேச சபையை ஒழுங்காக வரல. பிரதேச சபையில ஈக்கக்கூடியவர்கள் பல்லரு. அதனால வரக்கூடிய பிரதிபாதனைகள் சரியான முறையில வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஏலாம். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் கிடைச்சிக்கிறேன், நல்ல ஒரு ஜனாதிபதி கிடைச்சிக்கிறேன், பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் நல்ல திறமை உள்ளவர்களாக நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு எங்களுடைய இந்த பிரதேச சபையை நாங்க நல்ல முறையில இந்த அரசாங்க கட்சியிலிருந்து நாங்க தெரிவு செஞ்சிருந்தால்தான் எங்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மூலமாக வரக்கூடிய பிரதிபாதனை நாங்க எடுத்து ஊருக்கு தேவையில செஞ்சு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனால நான் உங்களோட விடயமா கேட்டுக்கொள்றேன், தயவு செஞ்சு இந்த முறை பிரதேச சபை தேர்தல்ல 6ஆம் தேதி, இந்த மாசம் 6ஆம் தேதி தேர்தல் பூத்துக்கு போயிட்டு கொலை எடுத்து அந்த தாலி எடுத்து அதுல பாருங்க, மாலிமாவை சொல்லி வாக்களிச்சு நொம்பரோல் தேரவான நொம்பர் இல்ல, மாலிமாவைக்கு நேர வாக்களிச்சு நீங்க புல்லடி அடிச்சுட்டு தரை அடிச்சுட்டு அந்த ஒன்னா ஒரு கொட்டாசையில ஒருத்தர் தான் நீக்கிறீ, அதுல போனஸ் ஒத்துறீங்க சரியா. அப்ப நீங்க அடிக்கிற புல்லடி அது எங்களுக்கு தான் வரும். அப்ப எங்களுக்கு அதுல இருந்து உள்ளுக்கு போகக்கூடிய சான்ஸ் கிடைக்கும். அப்படி போனச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் என்னால ஏழுமான உதவிகளை நாங்க இந்த ஊருக்கு இன்ஷா அல்லாஹ் செய்வோம் சரியா. அதனால அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாங்க எல்லாருமாக ஒன்று சேர்ந்து இந்த முறையும் பிரதேச சபை தேர்தல ஆளுங்கட்சிக்கு வாக்களிச்சு தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற செய்வோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். බොහොමත්ම ස්තුතියි විශ්වාස සහෝදරයා. රංජු සහෝදරයා මට පොඩි පැහැදිලි කිරීමක් කරන්න වෙනවා. මේ අපේ සහෝදරයෙක් පොඩ්ඩක් මම වෙලාව ගන්නවා. ඔය පොඩි ප්‍රශ්නයක් මතුවලා තියෙනවා මේ කුරුඳුවත්ත කොට්ටාසේ. ඒ කියන්නේ ආර්ථික ජන බලවේගයේ මාව පල්ලෙහාට දාලා මං ඊළඟ ගිහිල්ලා බඩ දෙන්නේ නැතුව විශ්වාස සහෝදරයට දීලා තියෙනවා. ඒ වගේ කතාවක් ගිහිල්ලා දැන් ඒක මේ අපේ පැත්තේ තියාගෙන යනවා ඒක. මේගොල්ලෝ දන්නේ නැති සමහර කොටේටම ගිහිල්ලා කියලා දෙනවා රොමතුල් ඉල්ලන්නේ නැහනේ, එයාට දීලා නැහනේ, දැන් ඩිස්කවුන්ට් දීලා තියෙන්නේ, දැන් ඩිස්කවුන්ට් යන්නේ පොඩ්ඩක් වැඩි පුරෙන් පස්සේ මගේ හිතවතුන්ට කියලා දෙනවා එයාට ඩාන්ස් කරන්න නැහැ, රොමතුල් බවුතන ඩිස්කවුන්ට් ජයි එහෙම කියලා දෙයක් කියලා දෙනවා. ඔයගොල්ලෝ ඔක්කොම දන්නවා. උණු දේ මොකද්ද කියලා කියනවා නම් අනේ සහෝදරයන් ඉන්නවා. හැබැයි එයා ඉතින් හිතේ නේද අපි අපේ කමිටුව රැස් කරා. ඔයගොල්ලෝ දන්නවද නැහැ මෙතන කීප දෙනෙක් ඉන්නවා. අපේ කමිටුවේ මුළු පින්තොට ප්‍රදේශයේ කියන්නේ කුරුඳුවත්ත කොට්ටාසෙම හැම ලේන් එකක් විදිහට නෙමෙයි ආබුබල කුරුඳුවත්ත බාණවත්ත කියන අබ්දුල් අසීස් මහතා කුරුඳුවත්ත දෙක වැඩිපිට මොදර කියලා එහෙම හැම තැනින්ම මම දෙන්න තුන් දෙනා එකතු වෙලා අපේ කමිටියක් තියෙනවා. ඒ ඔක්කොම රැස් කරලා තමයි කවුද අපි මේ පාර යෝජනා කරන්නේ කියන්නේ හන්දේට ඉදිරිපත් කරන්නේ කවුද කියන එක අපේ පාර්ලිමේන්තු සභාවේ මේ කොට්ටාසේ බෝපේ පුත්‍ර කොට්ටාසේ සංවිධායක අපේ ඉන්දික සහෝදරයව ඇතුවගෙන අපි සාකච්ඡාවක් පැවැත්තුවා. ඒ අවස්ථාවේදී බෞද්ධරයේ ඉල්ලීම දැනුත් මේ සංජය සහෝදරයා මුනි සහෝදරයාට කියන්නේ මට ඉල්ලන්න කිව්වයි කියලා. මම බස් එකේ යවයි කියලා. මුනි සහෝදරයාට ආයි බය වුණාද කියලා. එහෙම නෙමෙයි එතන මට ඔක්කොම එතන හිටපු අපේ සහෝදරයන් මිනුත් ඉල්ලීමක් තිබුණේ කෙලින්ම මම තමයි ඉල්ලන්නේ කියලා. මට මේ අවස්ථාවේදී මම ඒ ඡන්දයට ඉදිරිපත් වුනේ නැත්තේ මගේ රස්සාවත් එක්ක රස්සාවට ප්‍රශ්න නෙමෙයි. ඒ වුණාට මම රස්සාව කරගෙන ඉන්නකොට මං ඡන්දය අරන් ගිහලා മന്ത്രി වෙලා මේ මිනිස්සුන්ගේ ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න මම ගෙදරින් නැතුව මම වරායට වෙලා වැඩ කරොත් ඒක මිනිස්සුන්ට කරන්න අසාධාරණයක්. ඒ හින්දා තමයි මම පොඩ්ඩක් පස්සට වෙලා ඕම්මාමාරුවේ නම් පහක් දුන්නා. හතරක් දුන්නා අපි. විශ්වාස සහෝදරයා අපේ රස්මි සහෝදරයා මේ රුජාන් සහෝදරයා ඉන්නවා. තව දෙන්නා සහෝදරයා. මේ හතර දෙනාගේ නම් අපි යෝජනා කරලා අපි යවලා පක්ෂයට යවලා එතනින් තෝරලා ගත්ත එක නම මේ විශ්වාස සහෝදරයා.
නැතුව මම වයින් කරලවත් මම හරි කවුරු හරි ඉල්ලුවා මෙයාව දාලවත් එහෙම නෙමෙයි. මේගොල්ලෝ හිතාගන්නේ අනිත් පක්ෂ වගේ තමයි ඒගොල්ලෝගේ කැමැත්තට තමයි දෙන්නේ කියලා. අපේ එහෙම නැහැ. අපේ සංවිධාන ශක්තිය ගන්නවත් අපේ වැඩ පිළිවෙල ගන්නවත් මේ කාටවත් පැහැදිලිවීමක් නැති හින්දා තමයි මේ තවම අපේ රටේ ප්‍රශ්න ඒ කියන්නේ මේ පොදු ජනතාවටත් ඒක දැනුමක් නැති හින්දා තමයි අවුල් වෙලා තින්නේ මොකුත් කරන්නේ නැහැ මොකද වෙන්නේ ඒම කම්පියුටර් වෙලායි. අපි ලස්සන වැඩ පිළිවෙලක් එක්ක ජනාධිපතිතුමා පැහැදිලි වැඩ පිළිවෙලක් එක්ක යනවා. ඒ සමගම පාර්ලිමේන්තුවේ ඒ ඇමතිවරු, ඒ නියෝජ්‍ය ඇමතිවරු, ඒ මන්ත්‍රීවරු ඔක්කොම එකතු වෙලා ගමනක් යනවා. ඕගොල්ලෝ විශ්වාස කරන්න ඕපේ පොදන ප්‍රාදේශීය සභාවට සල්ලි එකතු වෙන්නේ පිටරටින් ආධාර අරගෙන නෙමෙයි. එහෙම වෙන්නේ නැහැ. මේකෙන්නේ ඕගොල්ලෝ මේ සිල්ලර කඩවල්, ඔය මාස් කඩවල්, ඒවයි කුලිත් මේ ඒවයි වාර්ෂික මේ බදු වලට ඒවා යනවා. ප්‍රාදේශීය සභාවට යනවා. ඒ අරින්න ඕගොල්ලෝ ඒවල් වරිපණම් බදු. ඒවලෝනේ හැමෝගෙම මේවත් යන්නේ ප්‍රාදේශීය සභාවට. ඒ සල්ලි එකතු වෙලා තමයි මෙහි වැඩ කරන්නේ. මේ වැඩ කරනවා කියන්නේ මම හිතන්නේ මේ ගිය අවුරුද්දේ නැත්නම් 2023 කෝටි එකමාරකට රාසයි. එහෙමද? වැඩිනේ. කෝටි එකමාරට වැඩි වාර්ෂික බදු ආදායම. බදු වලින් තමයි මේක සල්ලි වෙන් කරන්නේ. අපි ආදී සභාවේ බදු අය කරලා ඒ සල්ලි වලින් තමයි ආදී සභාව කියන්නේ කොටස් වලට බෙදන්නේ. එතකොට අපිට අනියා කෝටි එකමාරක් කියනකො එතකොට ලක්ෂ 10ක් 12ක් වගේ. ඒක කොටස් 12ක් තියෙනනේ. ලක්ෂ 12 13ක් වගේ තමයි. ඔකට දාවම දැන් හිතන්න පුළුවන්. අපි කාලේ දැන් නෙමෙයි. දැන් ගිය අවුරුදු වල අපි කල්පනා කරනකොට පාරක් හදනවා. දැන් මම කියන්නේ මේ පාර. මේ පාර හදලා ඉඳලා මෙතෙන් යනකොට ලක්ෂ 10ක් යනවා. එතකොට අපිට මේ කොටාලේ මේ පාර විතර දවුරුද්දට කරන්න පුළුවන්. ඒගොල්ලෝ ගියේ ඒ සල්ලි වල ඒ සල්ලි වල. ඒ කියන්නේ ඒ සල්ලි මදි. ඒ වැඩ කරන්නේ. ප්‍රතිශන බව දිනු කරන්න, සම්වර්ධනය කරන්න ඒ සල්ලි මදි. ඒ හින්දා තමයි අපි යෝජනා කියන්නේ පාර්ලිමේන්තු සභාවේ මන්ත්‍රීවරුන් එකතු වෙලා යෝජනා අරන් ගිහලා ඒ වගේ මධ්‍ය මාර්ගවලට සෙන්ට්‍රල් ගවර්න්මන්ට් එකට යනවා. ඒ යෝජනා. එතනින් තමයි සල්ලි වෙන් කරන්නේ මේ යෝජනාවට මේ දෙන්නේ. ඒ සල්ලි තමයි ආයේ මේලා ඉඳලා ගොඩක් වැඩ. ඊට වඩා ඒ ගොඩක් වැඩ වෙනවා. එතකොට වෙනම දැන් ඔයගොල්ලෝට අත්දැකීම් තියෙනවා. මොකද පෞද්ගලික කාලේ මේ කියන්නේ කොහොට්ටුව සම්පූර්ණයෙන්ම මේ පාදේ සභාවේ කොටස් 11ම දෙනකොට එක අපේක්ෂකේ try කරා වෙන පක්ෂකින් මොකද්ද සභාපතිය. කොහමද ඔක්කො ගහනකින් දිනුවා. අන්තිමට එයා විපක්ෂ. ආණ්ඩු පක්ෂය වෙනවා. එයාට කිසි දෙයක් කරන්න බැරුණා. ඔයගොල්ලෝ ඔක්කොම දන්නවා. ආණ්ඩු පක්ෂය සම්බන්ධ වෙනම මේ පැත්තේ ඉන්නකොට වැඩ කරපු දෙන්නේ තුන්දෙනෙක් තමයි සම්පූර්ණයෙන්ම කන්ට්‍රැක්ටර් ඒගොල්ලෝ. ඒ කියන්නේ මේ අන්තිමේ කියලා නිකන්. එයා කිසිම දෙයක් කරේ නැහැ. වෙන ආණ්ඩු පක්ෂයට සම්බන්ධ පිට දෙන්නෙක් තමයි සංවිධායක වගේ තිබු කට්ටිය තමයි මෙහි වැඩ කරන්නේ. ඒගොල්ලෝ තමයි ගොඩක් කානුවත් ඇදුවේ ඒගොල්ලෝ තමයි. තවත් ගොඩක් දේවල් කළා. ඔයගොල්ලෝ දන්නවා මේ කියලා වැඩක් නැහැ මම ආතත් නැහැ ඕක කියන්නේ. මොකද මම මේව කියන්නේ ඊයේ පෙරේදා මෙතනට ඇවිල්ලා කොහොමද කැත විදියට කතා කරන්නේ. මේ සහෝදරය ගැන කොහොම මහත් විදියට කතා කරන්නේ. මොකද අපි අපිට මම කවදාවත් මේව කියන්නේ හිටියේ නැහැ මේ ප්‍රසිද්ධිය. ඒ උනාට කියන්නේ නැහැ. ඕගොල්ලෝ තේරුම් ගන්න ඕනේ. ඒකින්ද මම කියන්නේ දැන් මේ මධ්‍යම ආණ්ඩුවෙන් සල්ලි ගන්න නම් හරි අපේක්ෂක කියන්නේ අපි 100% විශ්වාසයි මේ බෝඩ් ආදේශයවත් පිරනවා. ඒකේ ප්‍රශ්නයක් නැහැ. පොඩක් ගන්න ඕනේ. ඉතින් මේ අවුලදී මුස්ලිම් මිනිස්සු අතර දෙනවා. මොකොත් කරේ නැහැ. මොකටද ඒවා කරලා දෙනවා. මුස්ලිම් මිනිස්සුගේ මතය අනුව පච්ච බොරු කියනවා මේ ආණ්ඩුවෙන් කියලා තමයි යන්නේ. එහෙම නෙමෙයි. ඔයගොල්ලෝ ඔක්කොම නිදාසේ ඉන්නවා. මුස්ලිම් ප්‍රශ්න නැහැ. වෙනවත් මේ කාලවල එක ප්‍රශ්න තිබුණා. දැන් ඒව නැහැ. සත පහක් පංචාවක් හොරගමක් කරන්නේ නැති සෙට් එකක් වෙනවා. වාහන පාවිච්චි කරන අන්තිමයි දැන් බලන්න මේ නියෝජ්‍ය මැදිරිය කියලා තියෙන්නේ. ඔයගොල්ලෝ ඉස්සර මේ කලින් අවුරුද්දකට කලින් බැලුවා නම් නියෝජ්‍ය මැදිරිය කරන වාහන 6ක් 7ක් එනවා. මේ පොලිසිය එකක්. ඔන්නෝම ඇදලා දෙනවා. සංස්කෘතිය වෙනස් කරලා දෙනවා. දේශපාලනය වෙනස් කරලා දෙනවා. ඒකේ තේරුම් ගන්න තවම අපේ මිනිස්සු කැමැති වුණා අරගොල්ලෝ වෙනම ලේසයක් උඩින් තවරලෝ නෑ මේක මම බෑ මේගොල්ලෝ අත්දැකීම් නෑ කැමැති කන්නේ අරෝමේ එක දෙනවනේ වෙනම මුස්ලිම් මේක මතු කරලා තමයි මේ ප්‍රශ්නේ මත වෙලා තියෙන්නේ. ඔයගොල්ලෝ ඒක කිසිම දෙයක් අදාළ කරගන්න එපා. දැන් තේරුම් ගන්න මේ නිස්සාරතාවදේ කිව්වා වගේ අපිට ගමනක් යනවා නම් අපේ පැත්තට කියන්නේ අපේ ප්‍රදේශයට සංවර්ධනය කරනවා.
ලක්ෂ 10ක් වෙන් වුණා නම් ප්‍රොජෙක්ට් එකට ඒ ලක්ෂ 10ම වියදම් කරලා මේ ප්‍රොජෙක්ට් එක කරන්න අපි සූදානම්ද නැත්නම් ඒ ලක්ෂ 10ක් වෙන් වුණා නම් ලක්ෂ 5ක් වෙන පැත්තකට සාකු වලට ගිහිල්ලා ඉතින් ලක්ෂ 5න් විතරක් මේ මාගෙට වැඩ කරන්න ඕගොල්ලෝ කැමතිද කියන එක තීරණය කරන්න ඕන වෙලාවක් තමයි මේ ඇවිල්ලා තියෙන්නේ. මං කියන එක ඔයගොල්ලෝට පැහැදිලිද? මොකද එහෙම තමයි මෙච්චර කල් වුනේ. මොකද මම කලින් කිව්වේ මේ සල්ලි ප්‍රාදේශීය සභාව සල්ලි මහාන්ගේ සල්ලි බදු අපේ බදු සල්ලි තමයි. මේ සීනි වලට පරිප්පු වලට තෙල් වලට ඔය පෙට්‍රල් වලට හැම එකකින් බදු සල්ලි එකතු වෙලා තමයි මේවට දෙන්නේ. අර ලොකු ගැජට් වගේම වෙන පිටරට වලින් සල්ලි දෙනවා. ඒ වුණාට ඒ වල අය ආදාන අවස්ථා නැහැ. අය නම් ගෙවනකොට අපේ සල්ලි වලින් යන්නේ. එන්නේ ඔයගොල්ලෝ තේරුම් ගන්න. මෙතන මගේ ප්‍රශ්නයක් ආගම ප්‍රශ්න නැහැ. මේක සංවිධානයක්. මම කියන පුද්ගලයෙක් විතරයි. ඉස්මාන් කියන්නේ පුද්ගලයෙක් විතරයි. තීරණ ගන්න ඔක්කොම එකතු වෙලා. සාමූහික. අපකට මොකද මම මේ ඉස්විස්නවා විද්වාන්වෝ අපේ කට්ටිය මේගොල්ලෝ ඉන්නේ ඔක්කොම එක වෙලාවෙ ඉන්නකොට තමයි අපි සාකච්ඡා කරලා ඉස්වාන් දෙන්නේ. අපි නම් හතරක් තියෙනවා. ඒක තමයි ඉස්වාන් දෙන්නේ. මොකද මට ඉඳීම තිබුණා. මට අර මං කලින් හේතුත් එක්ක මට මේ ඡන්දයට ඉදිරිපත් වෙලා මිනිස්සුව මාරුව දාන්න බැරි තමයි මං මේ කරේ. නැත්තම් මට ඒක ඉල්ලන්න තිබුණා. ඒ ඇඩ්වාන්ටේජ් එක අරගෙන ඒගොල්ලෝ ඇම්බර්ලා ඉතියේ මං ඉල්ලයි කියලා කොහොම බයිමයි කිව්වේ. දැන් මං ඉල්ලන්නේ නැහැ කියලා පොඩි ඇඩ්වාන්ටේජ් එකක් අරගෙන වෙනම බොරු කියා. ඒ මතු කරගෙන යනවා. ඒවෝ දැන් ඇති මං කතා මොනේ අවුලටත් සිම්තාවටත් බලක් වැඩ තියෙනවා දවසේ. ඒ ඉඳලා ඔයගොල්ලෝ දැන් තීරණය කරන්න මේ බොරු වලට රැටෙනවද? අපේ වැඩ කරගෙන තව ඉස්සරහට යන්නද? ඒ කියන්නේ රට දියුණු වෙන්න. උගත් ජනාධිපතිත් හොඳයි. වංචාව රකන්නේ පාර්ලිමේන්තුවත් හොඳයි. පල්ලෑයවත් ඔක්කොම හදාගෙන යනවා. ඉතින් අපි මේ ප්‍රාදේශ සභාවේ මේ විදිහට යන්න අපි උත්සාහ කරනවා. අපි එකතු වෙමු. අපි සහයෝගය දෙමු. ජාතිය ජනබලයට සහයෝගය දෙමු. මොකද කවදාත් හිතන්නේ නැති ඡායාග්‍රහණයක් කරගෙන මේ රට වෙන්න ව්‍යවස්ථ වෙලා තියෙන්නේ. අවම පටන් ගත්තේ ඉතරයි. අවුරුදු 70 ගාණක් වැඩිච්ච රටක්. දැන් අවුරුද්දකට කලින් කොහොමද ඊටපු රටවල් කියලා ඕගොල්ලෝ දන්නවා. මොකද 2047 වෙනකන් දියුණු වෙන්න බලාගෙන හිටපු රට. දැන් තේරුම් අඩු වෙලා හැමදේම අඩු වෙලානේ යන්නේ. දන්න බැරි විදියට ඔය ඩොලර් වල. ඒව ප්‍රශ්න තිබුණනේ. දැන් ඒව නැහැනේ විදිහට කියලා බැලන්ස් එක යනවා පොඩි පොඩි ප්‍රශ්න. ඒකවත් නෙමෙයි. ප්‍රොඩක්ෂන් එක කියන්නේ නිෂ්පාදන ආර්ථික අපි try කරනවා. ඒ නිෂ්පාදන දිහාට යනකොට කොක නිකම්ම ඔටෝ මීට වඩා ඔක්කොම පාඩු වෙනවා පහත් වෙන පල්ලෙහාට ගිහිල්ලා අපිට මේට වඩා හොඳ රටක හොඳ විදිහට ඉන්න පුළුවන්. ඒ නිසා උදේ මම මේ කියන දේ පොඩ්ඩක් පිළිගන්න. ඔයගොල්ලෝ දැන් ගන්න කට්ටියටත් මේක පොඩ්ඩක් පැහැදිලි කරන්න. මේක ප්‍රශ්නයක් නෑ. මොකද අපිට වෙන වෙන සල්ලි. ඒ සල්ලි සම්පූර්ණයෙන්ම මේ සංවර්ධන ක්‍රියාදාමයට විතරක් යොදවෙන විදිහට වැඩක් කරන්න අපි එකතු වෙමු කියලා ආරාධනා කරන්නේ. මම මේ අවස්ථාවේදී මගේ පිටවචන සත්‍ය වර්තන කරනවා. මම මේ අවස්ථාවේදී ආරාධනා කරනවා. ජාතික ඒකාබද්ධ නියෝජ්‍ය අමාත්‍ය මුනිර් මොළපුර මහෝදයතුමාට ඔබ මත කතා කරන්නේ. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Wassalatu wassalamu ala asyrafil mursalin. Amma ba'd. ජාතික ජනබලවේගයෙන් ඔබේ පොත්තල ප්‍රාදේශීය සභාව සඳහා තරඟ කරන ඔබේ කොට්ටාශයේ අපේක්ෂකයා අපේ රිස්වාන් සහෝදරයා ඒ වගේම අපේ රහමතුල්ලා සහෝදරයා ඒ වගේම අපේ සංජය සහෝදරයා ඇතුළු මේ අවස්ථාවට සහභාගී වී සිටින ආදරණීය ප්‍රදේශීය අම්මේ තාත්තේ සහෝදර සහෝදරිය ඔබ තමුන්නාසේ සියලු දෙනාටම අස්සලාමු අලයිකුම් වරහමතුල්ලාහි වබරකාතුහ්. මම හිතනවා මෙතන සිංහලෙන් කතා කරන්නද දෙමළෙන් කතා කරන්නද? මම දෙමළෙන් කතා කරනවා. හරි. ஓகே. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, எனக்கு தெரியும் இன்னும் நான் நினைக்கிய 6ஆம் தேதி 2ஆம் தேதி இன்னும் ஒரு 4 நாளையில உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தல் உண்மையிலே கடைசியாக 2018 நடைபெற்றது. அந்த டைம்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியா, மொட்டு மலர்ந்த டைம், மொட்டு மலர்ந்த டைம் அப்படிதானே. காலையில இது அபிமன் ஓபே பொறுத்தல் காலி நகர சபையில நினைவோ தெரியா, எங்க நாங்களெல்லாம் கஷ்டப்பட்டு யூஎம்பி கொடுத்து கடைசிக்கு அவங்க அடுத்த ஆண்டு ராக வைத்து திரும்ப மொட்டை மலர வச்சாச்சு.
பாத உங்களுக்கு சம்பந்தமில்லை உங்களோட வேற பிரதேச சபை என்பதால் 2018 நடந்த சாதாரணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான காலம் 4 வருஷம். 2022 தேர்தல் நடைபெற்றிருக்கோம், நடக்கல. 2023 உங்களுக்கு ஞாபகம் எல்லாரும் அப்படித்தானே? 2023 மார்ச் மாசம் 9ஆம் தேதி தேர்தல் தினம் என அறிவிக்கப்பட்டு இலங்கையில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து பிரச்சார ஏற்பாடுகளை செய்து பிரச்சாரங்களை வேகமாக மேற்கொண்டோம். அந்த டைம்ல இந்த ஜனாதிபதியை எல்லாருக்கும் சும்மா ஜனாதிபதி ரணிலுக்கு நாங்க இன்னொரு பேரை சேர்த்து செல்கிறோம், பிங் ஜனாதிபதி. அப்ப ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இந்த டைம் திடீரென்று பாராளுமன்றத்துக்கு வந்து பிப்ரவரி மாசம் 25ஆம் தேதி என்ன தந்தையකුත් නැහැ தந்த තියන්න සල්ලිත් නැහැ சொல்லி என்ன தேர்தலும் இல்ல, தேர்தல் வைக்க சல்லியும் இல்லை. 2023 எங்கட நாட்டுல தேர்தல் ஒன்றை வச்சு கொள்வதற்கு சல்லி இல்லை. அதே நேரம் உங்களுக்கு ஞாபகம் சரியா உங்களோட காலி நீங்களோடும் சில நேரம் முந்தி அவருக்கு வாக்களிச்சிக்கும் வஜிர அபயகுணவர்தன் ஒத்தரிக்கு வஜ்ர அபயகுணவர்தன் அவர் சேர்ந்த சரியன்னா எங்க நாட்டு மக்கள் ரணிலுக்கு நன்றியுள்ளவர்களாக இருந்தா தேர்தல் ஒன்று இல்லாம அவரு 12 வருஷத்துக்கு நாட்டை கொடுக்கணும். தேர்தல் ஒன்று வைக்காம ரணில் விக்ரமசிங்கேக்கு 12 வருஷத்துக்கு நாட்டை கொடுக்கும். ஏன்னா வஜ்ரேக்கு நல்லா தெரியும் ரணில் தேர்தலுக்கு போனா வீட்டுக்கு போறோம், அவர் தோல்வி அடைதல் சரி. எனவேதான் அந்த வஜ்ர தான் சொன்ன 2048 ஆச்சல் எங்க டூட்டோல்ல எங்கட கும்புலியோல் எல்லாம் காலுக்கு மேல காலை போட்டு நிம்மதி ஆயிக்கலும் ஐரோப்பாவிலிருந்து கும்புலியோல் தான் எங்க வீட்டுல வேலை செய்யும். அந்த அளவுக்கு இந்த நாட்டை அபிவிருத்தி செய்து சரியா. ரங்க பண்டார் அது பிறகு சொன்ன 12 வருஷம் சும்மா கூட கேட்ட மாதிரி விளங்கின ரங்க பண்டார் சொன்ன சரியன்னா எங்க நாட்டாக்கள் ரணிலுக்கு 3 வருஷம் கொடுத்து பார்க்கணும், 3 வருஷம் கொடுக்கணும். எனவே தேர்தலை பிற்போட்டு அவங்க எதிர்பார்த்து என்ன தெரியுமா, தேசிய மக்கள் சக்தி ரோட்டுக்கு இறங்கி வன்முறையில ஈடுபட்டு நாட்டை குழப்பினா அவருக்கு கொஞ்ச நாளைக்கு ஜனாதிபதியில நீண்ட காலம் நீக்கல் கூட அவர் எதிர்பார்த்தோம். ஆனா நாங்க என்ன செஞ்ச தேர்தல் பிற்போட்ட பின்னால தேர்தல் அடுத்த எங்களுக்கு தெரியும் நாம தெளிவாக எங்களோட மேடைகள்ல சொன்னோடுதான் 2024 ஜனாதிபதி தேர்தல் வார அந்த தேர்தலுக்கு அதை யாராலும் கோடையில அந்த தேர்தலுக்காக நான் ரெடி ஆகும். 2024 ஜனாதிபதி தேர்தல் கிட்டவாக செல்ல ரணில் உங்களுக்கு ஞாபகம் லேன உண்டு உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பி கேட்டு எனக்கு 5 வருஷமா தான் 6 வருஷம் அவருக்கு 5 கொடுக்கல 6 விட்டுட்டாங்க அனுப்பினா வினையில வந்து போட்டு அவருக்கு 5 வருஷமா 6 வருஷம். அப்ப 5 வருஷம் உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சு தேர்தல் என்ன ஸ்டார்ட் ஆக பார்த்தோம். அந்த டைம்ல உங்களுக்கு தெரியுமோ தெரிய எங்க ரவுஃப் ஹக்கீம் ஆச்சியார் ரிஷாத் ஆச்சியார் எல்லாம் ஒரு கதையோடு சொல்லி கொண்டு போகணும். என்ன சஜித்த பொக்கெட்ல 55 லட்சம் ஓட்டிக்கு நம்ம ஒரு 10 லட்சம் எடுக்க அவர் சுவரா வெல்லு அப்படித்தானே ஊரெல்லாம் பேசி சொல்லி கொண்டு தெரியுதாங்க. 55 லட்சம் ஓட் சஜித்த பொக்கெட்டுக்குள்ள ஈகிய இன்னும் 10 லட்சம் எடுத்தா அவர் வெற்றியாச்சு. தேசிய மக்கள் சக்திக்கு வெல்ல கஷ்டம், அவங்க ஈகியதே 4-5 லட்சம் தான், இன்னும் ஒரு 55-60 லட்சம் தேடும் அப்படித்தானே. 55-60 லட்சம் தேடினாதான் அவங்களுக்கு ஜனாதிபதியாக இயலும். சஜித்துக்கு சிம்பிள் 10 லட்சம் தான், அதை தேடி போல மேலே சரி செய்ய. எனவே தேர்தலுக்கு நாங்க எல்லாரும் போட்டிட்டு දවස්වල සජිත් කියාගෙන යනවා අපි පච කියනවා. එයා ඇත්ත කියනවා. සජිත් කියනවා අපි පච කියනවලු බොරු කියනවලු මේක බොරු කියන ආණ්ඩුවක්ලු කියලා සජිත් කියාගෙන. ඊයේ සජිත් නේද? නැයිදිනේ මගදී ගිහිල්ලා පිරිස නැහැ කියලා. කුටු ටිකට කතා කරන්න බෑ කියලා මෙලිය නැගිටලා ගිහිල්ලා. අන්තිමට මම දැක්කා Facebook වල බෞද්ධයක් දැක්කා. හර්ෂත් මධ්‍යම බණ්ඩාරට කතාවකුත් නැති වෙලා ඉන්නවා. දෙන්නත් නැගිටලා ගිහිල්ලා. මොන මගුලටද කතා කරන්නේ කුටු ටිකක් තියාගෙන. මොන මගුලටද කතා කරන්නේ කුටු ටිකක් කියලා සජිත් මහත්තයාව දැන් මෙතනටත් ගෙන්න ගන්න පුළුවන්. පොඩි සාකච්ඡාවක් තියෙනවා නම් එයා එනවා නිකන් ඉන්නේ ගෙදර. ඒගොල්ලෝ මැතිවරණ දිනන අදහසක නැහැ. මේ ගමේ මෙහෙ ඉන්න අපේක්ෂකයා නිකන් දඟල ඉන්න පුළුවන්. ඒ වුණාට සජිත්ට අදහසක් නැහැ. සජිත් හතරාතේ කල්පනා කරන්නේ සුජීව සේනසිංහ කියලා තියෙනවා
සජිත් මැතිවරණ 4ක් පෙරදිලා තියෙන්නේ. මේ මැතිවරණ පෙරදුනාම එයාට විපක්ෂ නායකත්වයේ දෙන්නේ නැහැ කියලා. සජිත් ලොකු ප්‍රශ්නයක ඉන්නේ විපක්ෂ නායකකම කොහොමද තේරගන්නේ කියලා. ඒ අනුව තමයි ඔබ දන්නවා අපි ජනාධිපතිවරණයට සූදානම් වුණා. ජනාධිපතිවරණ වෙලාවේ ජනාධිපති තේරෙන ටයිම්ல அவங்க இப்ப என்ன சொல்றாங்க போய் சொல்றாங்க அவங்க சொன்ன பொய்கள் உங்களுக்கு ஞாபகம் இல்லை ஒரு பொய் என்ன நிறைய பேர் காலிலிருந்து சாகல் போல அடிச்சாங்க நீங்களும் வந்தா சுத்தத்திற்கு குடியலாமே என்னமோ இதுக்கு முதல் லைசன்ஸ் எடுத்து சுண்ணெடுத்த மாதிரி நாங்க வந்தா சுண்ணத்தெடுக்கிறத தருவாங்கன்னு சொல்லி ஒரு பொய் ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க விபச்சாரத்தை நீங்களும் வந்தா ரூம்ல செய்வீங்களா கிரவுண்ட்ல செய்யலாம்னு சொல்லி அவரும் தான் என்னதானே வேற என்ன சொன்னாங்க நாங்க வந்தா பெட்ரோல் விலை 600 ரூபாய்க்கு போக மாட்டோம் நாங்க இப்ப என்ன 332 ரூபாய்க்கு இருந்த பெட்ரோல 293 ரூபாய்க்கு குறைச்சி கிட்டத்தட்ட பெரிய ஒரு தொகையால எங்களை 5 மாசம் ஆட்சிக்குள்ள குறைச்சி டீசல் 321 ரூபாய்க்கு இருந்த டீசல் 274 ரூபாய்க்கு குறைச்சி மின் கட்டணத்தை நாங்க உண்மையில இந்த நாட்டில் மின் கட்டணத்தை குறைக்கிற ஒரு சட்டம் அந்த அளவுக்கு அந்த மின்சார சபையை இவங்க லொஸ் பண்ணிக்கிய என்றாலும் கூட 20% நாங்க குறைச்சி அதே மாதிரி அப்படித்தானே මේ ආණ්ඩුව අපි ගත්ත ගම ජනාධිපතිවරයා පත්වුණු ගමම සජිත් පාර්ලිමේන්තුවේ කියපු මුල්ම ප්‍රශ්නේ මොකද අපි ආණ්ඩුව ගැන කියපු ප්‍රශ්නේ මතකත් නැහැ ඔයගොල්ලෝ. විතර මිල වැඩි කියලා කිව්වා. නේද? අපිට විතර කර්මාන්ත ශාලාවට දාලා හදා ගන්න ඕන ටිකක් වැඩිපුර හදලා එළියට දාන්න තිබුණා ඒක. කිලින්ට කියලා කියන්නත් බෑ එකක් මදි දෙකක් දාපන් කියලා. සජිත් කියනවා විතර ගෙඩියක් අල්ලගත්ත දැන් විතර ගෙඩියට කතා කරන්නේ නැහැ. ඊට පස්සේ කතා කරන්න පටන් ගත්තා සහල් මිල ගැන. සහල් නෑ කියලා. ඒක ගැන කතා කරන්නේ නැහැ. ඊට පස්සේ මිනිහා කතා කරන්න පටන් ගත්තේ පොල් ගෙඩිය ගැන. දැන් පොල් ගෙඩිය ගැන කතාවක් නැහැ. මේ මාස 5ක් ඇතුළත. ඊට පස්සේ ලුණු ගැන කතා කරන්න පටන් ගත්තා. නේද? දැන් ඒක ගැන කතා කරන්නේ නැහැ. සජිත් තියෙන්නේ පොඩි ප්‍රශ්නයක්. විතර ගෙඩියක් අම්බලා සහල් හොඳට බත් එකක් හදලා පොල් ගෙඩි වලින් අම්බෝලයක් හදලා ලුණු එකතු කරලා දුන්නා නම් මිනිහගේ රටේ ප්‍රශ්න ටික විසඳෙනවා. නේද? රාජිත කියනවා නේද මේ දවස්වල ජනාධිපතිවරු ගොඩක් ඇවිල්ලා මේක ප්‍රාදේශීය සභා මැතිවරණයක්. මේකේ අජිත් ජනාධිපති වෙන්නත් බෑ. රනිල් ජනාධිපති වෙන්නත් බෑ. නේද? රාජිත කියනවා රනිල් අගෝස්තුවේ ජනාධිපති වෙනවා. අබිරාශීල් කියනවා දෙසැම්බරේ සජිත් ජනාධිපති වෙනවා. පත්තරමුඩ සීලරත්න හාමුදුරු කියනවා නවම්බරේ එයා ජනාධිපති වෙනවා කියලා. සාමාන්‍ය ජනාධිපතිවරණයක් පියදී පවත්වන්නේ අවුරුදු 5න් 5කට. ඊට කලින් පවත්වන්නේ නැහැ. නේද? අබිරාශීල් කියනවා සජිත් බලය අල්ලනවා. එතන ජාති பொய்களை பரப்பி ஆனா மக்கள் அந்த பொய்களை நம்பல எங்களை நம்பி வாக்களித்தாங்க. ஜனாதிபதி தேர்தல் முடியத்தோட பாராளுமன்ற தேர்தல் வந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொன்ன இவங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு பாராளுமன்ற தேர்தலில் வெல்றது கொஞ்சம் கஷ்டம். பாராளுமன்ற தேர்தலில் வெல்றது கொஞ்சம் கஷ்டம் ஏன்னா அவங்கள்ட்ட தான் நல்ல ஆக்கள் கேள்வி. පාර්ලිමේන්තු මැතිවරණ එනකොට කිව්වා අපිට දිනන්න බෑ. ඒගොල්ලෝ ළඟ හොඳ චරිත තියෙනවා කියලා කිව්වා. කොයි වගේ චරිතද? කාලෙත් තිබුණ අමුතු චරිත ටිකක්. එකෙක්වත් නැහැ. කාලෙන් හිටපු එකම චරිතයක්වත් පාර්ලිමේන්තුවේ නැහැ. ඔක්කොම පෙරදිලා ගෙදර ගියා. මහා ලොකු චරිත ටික. නිසා අපි ජනාධිපතිවරණය ගත්තු ඡන්ද සංඛ්‍යාවකට වඩා පාර්ලිමේන්තු මැතිවරණය තුල අපිට ලක්ෂ 10ක් වැඩිපුරක් ගන්න පුළුවන් වුණා. අපිට තමයි. எனவே இப்ப என்ன சொல்றாங்க? இப்ப பார்லிமெண்ட்ல முஸ்லிம் எம்பிசிக்கு எத்தனை பேர்? 22 முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த நாளையில ஒரு கதை ஒரு பரப்பதான் இவரும் இப்படிக்கு அரசாங்கம் முஸ்லீம்களுக்கு எதிரும் அச்சி வாக்கு அப்படி இப்படி என்றெல்லாம் சமஜ டெலிபோன்ல முஸ்லிம் மந்திரிமாரும் இங்க வந்து சில நேரம் பேசிட்டு பேசிப்பாங்க. நாங்க முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி. பார்லிமெண்ட்ல முஸ்லிம் எம்பிஸ் 22, 8 பேர் அரசாங்கத்துல எதிர்கட்சியிலேயே 14, 3ல 2 அங்கு முஸ்லிம் எம்பிசிக்கு அமலத்து. நாங்க 8 பேர் வெற்றி பெற்றி
அந்த 8 பேர்ல வெற்றி பெற்றார்கள் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், மாத்திர மாவட்டத்தை பொறுத்தவரையில முஸ்லீம் சனத்தொகை 2 வீதம் தான் நீக்கி. வரலாற்றுல எப்போதாவது ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இல்லை. அது வந்த சஜபையால அல்ல, எங்கட கட்சியால தான் ஃபர்ஸ்ட் டைம் அர்த்தம். உங்களுக்கு தெரியுமா? நான் மாத்திர தான், ஆனா நான் தேர்தலில் போட்டி போட்ட காம்பா டிஸ்ட்ரிக்ட்ல. அதனாலதான் நேற்று ஹக்கீம் நீ வீடியோ பண்ணி தானே ரெக்கார்ட் ஆகி ஹக்கீம் ඇවිල්ලා කාම්පහදී කිව්වා නේද? කාම්පහය කිව්වා කාම්පහ දිස්ත්‍රික්කයේ ඉන්නවලු ඉම්පෝට් කරපු ඇමතිවරයෙක්. ඉම්පෝට් කරපු ඇමතිවරයෙක්. හකීම්ට මතක නැහැ. හකීම්ට මේක කියන්නේ හකීම්ට මතක නැහැ 2020 මහමැතිවරණ වෙලාවේ පණිවිඩ යවනවා ඔයාට බැරිද සමගියෙන් ඇවිල්ලා මට ඡන්ද ඉල්ලන්න කියලා. ඔයාට සමගියෙන් ඇවිල්ලා ඡන්ද ඉල්ලන්න බැරිද කියලා. මන්දි පුත්‍රේ තමයි ඡන්දයක් ඉල්ලනවා නම් මම ඉල්ලන්නේ ජාතික ජනබලවේගයේ මිසක් වෙනත් කිසිම පක්ෂයකින් නෙවෙයි කියලා පණිවිඩය දුන්නා. ඒ නිසා අකින් මහත්තයා ඔබතුමා මට කියලා තිබුණා මම බය වෙලා කියලා. මට බය වෙන්න දෙයක් නැහැ. මම ජනතාවගේ මුදල් හොරා කාලක් නැහැ. රසා කාලක් නැහැ. මම මුදල් නාස්ති කරලත් නැහැ. ඔබතුමා ඇමතිවරයා ඉන්නකොට ඔබතුමා කොහොමද ආවේ සහ අද මම නියෝජ්‍ය ඇමතිවරයෙක් ලෙස මම කොහොමද රට වටේම යන්නේ කියන එක මේ රටේ මිනිස්සු දන්නවා. ඒ නිසා මම කවදාවත් මේ රටේ ජාතිවාදී අවුස්සලක් නැහැ, අවුස්සන්නත් නැහැ. ඒ දේශපාලනය කවදාවත් කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ. ඒ නිසා බය වෙලා ඉන්නේ ඕගොල්ලෝ. ඕගොල්ලන්ට ඇමතිකම් නැති වෙනකොට බය ඇති වෙනවා. ඕගොල්ලන්ට മന്ത്രിකම් නැති වෙනකොට බය ඇති වෙනවා. ඒ නිසා ඔබතුමා මම හිතන්නේ ඔබ ජ්‍යෙෂ්ඨ മന്ത്രിවරයෙක් අවුරුදු 31ක් පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තිබෙනවා. ඒ නිසා මම ඔබතුමාට කියන්නේ ඕගොල්ලන් මේ බලය නිසා මේකට කෑදරකම නිසා අද වෙනකොට පොඩි තැන් වලටත් ඇවිල්ලා පියකුල්ල වගේ කතා කරලා යනවා. අනාල නනෙරකිය විශේෂයෙන් எனவே பாராளுமன்ற தேர்தலில் நாங்க கேட்ட ஆக்கள சக்திமத் ஆண்டுவோம். பலமான ஒரு ஆண்டு ஆட்சியை தரச்சன எங்களுக்கு மக்கள் என்ன செஞ்சாங்க? 3ல 2 159 ஆசனங்களை வெற்றி பெற தந்தாங்க. இப்ப பிரதேச சபை தேர்தல் வந்தீங்க. பிரதேச சபை தேர்தல் வந்தீங்க. இந்த ஏரியாவில் உள்ள ஆக்கள் செல்லாய்க்கும் அவரு எத்தனையோ வருஷம் பிரதேச சபையில இருந்துச்சு. பலமுறை இன்னொருத்தராய்க்கும் இதை விட பெரிய ஆக்கள் எல்லாம் வீட்டுக்கு போன ஹக்கீமே என்ன சொன்ன සම්මාතුරේක බෙත්තේ ටෙලිෆෝන් සෙට් පෝචි කියලා නේද? හකීම් කිව්වා ටෙලිෆෝන් එක සෙට් පෝචි කියලා. ඒක මැරලා ගියේ. ඒ නිසා මම හිතන්නේ මේක ඔබ තීරණය කරන්න ඕන. අද ජනාධිපතිවරයෙක් අපිට ඉන්නවා. අපට ආණ්ඩුවක් තිබෙනවා. ඔබේ ප්‍රදේශයේ සංවර්ධනය සිද්ධ වෙන්න ඕනේ. බොහෝ දුරට සිද්ධ වෙන්නේ ආණ්ඩුවේ ප්‍රතිපාදන හරහා. ආණ්ඩුවත් එක්ක එකතු වෙලා වැඩ කරමු. ඒ නිසා මම හිතන්නේ පොඩි කොට්ටාශයකින් එක්කෙනෙක් ජයග්‍රහණය කරන්න උත්සාහ කරා කියලා ප්‍රාදේශීය සභාව හදන්න බෑ. ප්‍රාදේශීය සභාව අනිවාර්යයෙන්ම බෝපේ පොත්වල ප්‍රාදේශීය සභාව අනිවාර්යයෙන්ම ජාතික ජනබලවේගය අපි හදනවා. ඒක සැකයක් නෑ. අපි හදනවා. ඒ නිසා සමහර වැරදිච්ච සමහරු දැන් බය වෙලා ඇති. ඒ බය වෙච්ච දඟලිල්ලට තමයි අනවශ්‍ය වචන අනවශ්‍ය දේවල් Tamanගේ රැස්වීම වල කියාගෙන යනවායි කියලා ආරංචි. නිසා ඒගොල්ලෝ අපි ගණන් ගන්න ඕනේ නැහැ. ඒගොල්ලෝ මීටත් වඩා පුරු ටිකක් පහුගිය මැතිවරණ ටිකටම කිව්වා අපි ගැන. නිසා ඕව ජනතාව ගණන් ගන්න නැහැ. ඒ නිසා මම ආරාධනා කරන විශේෂයෙන් இந்த தேர்தல் பிரதேச சபை தேர்தல் உங்களுக்கு தெரியும். பிரதேசத்துல அபிவிருத்தியை தீர்மானிக்கின்ற தேர்தல். பிரதேசத்துல அபிவிருத்தி நீங்க ஆளும் கட்சிக்குள்ள உள்ள ஒருவரை உங்களோட பிரதேச சபைக்கு அனுப்பினாதான் உங்களோட பிரதேசத்துக்கான அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ள. நீங்க எங்களோட ஆளும் கட்சியில இல்லாதவர் அனுப்பினா என்ன பார்க்கலும்? ஆளை அனுப்பி மாப்பிள்ளை அனுப்பி பசந்து பார்க்கலாம். மாப்பிள்ளை பிரதேச சபைக்கு அனுப்பி பசந்து பார்க்கலாம். எவ்வளவு நாள் தான் பார்த்திப்பீங்க. எதிர்கட்சியில நிந்திப்பாரு திரும்பவும் அதே நிலையை போகாம ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் வந்து அப்படித்தானே களவாண்டாத அரசாங்கம், மக்கள் சொத்துக்களை வீணாக்காத அரசாங்கம். அதே நேரம் என்ன நாங்க எங்கட அயவாய் வரவு செலவு திட்டத்தினூடாக உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட 1400 பில்லியன் ரூபாய்களை ஒதுக்கிய உட்கட்ட அமைப்புகளை அபிவிருத்தி செய்வதற்காக நாங்க 1400 பில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி
அது மட்டுமல்ல எதிரான பல வேலை திட்டங்களை நாங்க தீர்மானிச்சோம். இந்த தேர்தல் முடிதத்தோட எங்களோட அபிவிருத்தி திட்டங்கள் வேலை திட்டங்களை நாங்க வேகப்படுத்தி இந்த 8 மாசத்துக்குள்ள 1400 மில்லியன். அதே மாதிரி இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக உங்களுக்கு தெரியும் கல்விக்கு ஆக கூட பணம் ஒதுக்கி, அதே நேரம் சுகாதாரத்துக்காக கூட பணம் ஒதுக்கி பல இந்த நாட்டில் பல மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் பாடசாலை உபகரணங்களை வாங்கறதுக்காக வேண்டி நாங்க 6000 ரூபாய் ஒதுக்கினோம். பொருட்களோட விலையை குறைச்சு உங்களுக்கு பார்க்க கடந்த மார்ச் மாசத்துக்கும் இந்த மார்ச் மாசத்துக்கும் இடையில சந்தனை பண்ணி நீங்க ஒப்பிட்டு பாருங்க என்ன பொருட்களோட விலையை நாங்க குறைச்சோம். காரணம் அதே நேரம் இந்த நாட்டை ஒரு நல்ல நிலை கொண்டு போறதுக்கான இந்த நாட்டுல பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும். இந்த நாட்டுல அதே நேரம் சமாதானம் சகோதரத்துவத்தை கட்டி எழுப்பணும். நான் சொல்லிக் கொண்டு வந்த விஷயம் தான் நாங்க 8 பேர் ஈக்கிய இந்த 8 பேரும் வெற்றி பெற்ற இடத்தவங்களை பார்த்தா வளமையாக சமகியோ யூஎம்பியிலோ வெள்ளை இல்லாத நிறைய டிஸ்ட்ரிக்ட்லாம் நாங்க வெந்தோம். உருநாயகல்ல வெள்ளை இல்லாத வெற்றி வெற்றி இல்லை. உங்களுக்கு தெரியும் கடந்த முறை அதுக்கு முந்தின முறை டாக்டர் ஷாபி கேட்ட குருநாயகல் அவரால் கூட வெற்றி பெற முடியாது. அதே புத்தகத்துல ஹிஸ்டரியில தேசிய அரசியல் கட்சியுண்டு 40 வருஷமாக வெள்ளை இல்லாத ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல முஸ்லிம் ஒருத்தர் வெற்றின. எனவே எதிர்கட்சியில வெற்றினவங்க எல்லாம் முஸ்லிம்கள் பெரும்பான்மை ஐக்கியோடு தான் வெற்றி பெற்று கொழும்புல 2,00,000 2,50,000 ஓட்டு சீக்கியம், கேண்டியில அதே போல கிழக்குல இந்த மாதிரி மாவட்டங்கள். எனவே அவங்களுக்கு என்ன வேணும்? அவங்க பார்லிமெண்ட்ல ஈக்கியன்னா முஸ்லீம்களை பயமுறுத்தி கொண்டு முஸ்லீம்களை பயமுறுத்தி கொண்டு ஈக்கோணும். முஸ்லீம்களுக்கு எந்த நேரம் ஈக்கிய அரசாங்கம் துரோகி என்று காட்டும். அப்படிதானே நேற்று மெய்தன கூட்டமே மெய்தன கூட்டத்துல பலஸ்தீனை பத்தி பேசின ஒரே மெய்தன கூட்டம் எங்கட மெய்தின கூட்டம் சஜித்த மெய்துரை கூட்டம் ஆள் எல்லாரும் பேச்சுதானே வீட்டுக்கு அவருக்கு என்னமோ அதிசயம் தான் அவசர தேவை என்னவோ தெரியாது. சாதாரணமாக மேதின நாளையில தலைவர்மாருக்கு அப்படி அவசர தேவையும் வாரல் அவருக்கு நேற்று வந்து கடைசியில் அவங்களோட லேக்கத்துக்கும் பேச்சு. எனவே என்ன நான் இன்னைக்கு இப்ப நான் நாடு பூராகவும் பேசிட்டு வாரம். நேற்றைய தினம் கொழும்புல இருந்தாலும் அதுக்கு முந்தின நாள் கேண்டி, அதுக்கு முந்தின தினம் மன்னார், அதுக்கு முந்தின புத்தளம், பதுல்ல, நுவரலிய இந்த மாதிரி நாட்டு எல்லா பாகங்களுக்கும் வைத்து தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வதால இந்த மக்கள் தீர்மானிச்சு இந்த முறை கடந்த பொது தேர்தலில் கொடுத்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை தேசிய மக்கள் சக்திக்கு கொடுத்து பலமான பிரதேச சபைகள், நாடு சபைகள், மாநகர சபைகளை உருவாக்கும். எனவே எங்களுக்கு சின்ன ஒரு வேலை தான் பெரிய வேலை ஒன்று இல்லை. அப்படித்தானே ஜனாதிபதி தேர்தல் இருந்தாக்கா வாக்கு நீங்க என்ன வாக்களிக்கக்கூடிய அந்த பத்திரம் சரியாக நீட்டம் 40 பேர் இல்லை 40 பேர்ல சின்னத்தை தேர்தலுக்கு டைம் ஒன்று போடும். நான் சிறுசாக சின்னத்தை தேர்தலுக்கு ஒரு டைம் போனேன். அடுத்தது அந்த பேப்பரை மடிக்கிறதுக்கும் டைம், மடிச்சா அதை கொட்டிக்குள்ள போடுறதுக்கும் டைம். வேணா சின்ன ஒரு வாயுதான் அதுல போட்டு குத்தோடும். அதே மாதிரிதான் பொது தேர்தல் தாள் சரிய பெருசு நிறைய கட்சிகள் சின்னத்தை தேடணும், நம்பரே தேடணும். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரையில என்ன வெரி சிம்பிள், சின்னம் மட்டும்தான் அவர்கிட்ட பேரோ வேற யாரு பேரே தேட வாழமாங்க. சின்னம் மட்டும்தான். சின்னத்துக்கு முன்னால உள்ளடியிடும், சின்னத்துக்கு முன்னால உள்ளடியிடும். அடுத்தது சிலாக்கள் இப்படி சொல்லுங்க, ஜனாதிபதி தேர்தல் வெற்றிடத்தோடு வந்து சொல்லுங்க, நாங்களும் உங்களுக்கு தான் சந்தை நாங்கள் சரியாயிப்போம் நம்ம இருப்போம். பாராளுமன்ற தேர்தல் சிலாக்கள் கோல் பண்ண சொல்லுங்க எவத்தும் யாரு மாதிரி சந்தை சுண்டு. அப்ப அதே நாங்க நம்ப. ஆனா இந்த தேர்தல்ல இந்த ஊர் யாருக்கு வாக்களிச்சு பார்க்க வேண்டிய தேர்தல். இந்த பொட்டி யாருக்கு அதிகமாக வாக்களிச்சு பார்க்க. காரணம் இந்த தேர்தல்ல தேர்தல் என்ன வாக்குச்சீட்டுக்களை எண்ணுவோம், தேர்தல் வாக்களிக்க எடுத்து காலி கொண்டு போறது. உங்களோட தேர்தல் நீங்க தேர்தல் வாக்களிக்க ஸ்கூல்ல அதே இடத்துல என்ன எண்ணு. அடுத்தது வீட்டுல பொம்பளைகளுக்கும் அடுத்த தேர்தலுக்கு ராவே முடிச்சிக்கிறதுக்கு தேத்தனி ஊத்தணும், கோப்பி ஊத்தணும், அடலை அழிக்கணும். இது அப்படி ஒன்றும் இல்லை. 9 மணி ஆச்சால ரிசல்ட் வந்து 9 மணிக்கு முந்தையே வந்துடும். 5 மணி 6 மணிக்கு என்ன தொடங்கினா 2 ஹவர்ஸ்ல எண்ணி போட்டுருவாங்க.
எனவே ஒட்டி யாருக்குன்னு சரியா விளங்கும். எனவே ஒட்டி தேசிய மக்கள் சக்தியாக இருந்தா நினைக்கிய அரசாங்கம் எங்கட ஜனாதிபதி எங்கட நாங்க அடுத்த கிழமையிலிருந்து அபிவிருத்தி திட்டங்களை வாக்களிக்கல நாங்க செய்வோம். அப்படித்தானே? எனவே அந்த வகையில உங்கள் அனைவரும் வேண்டிக் கொள்கின்றேன். எதிர்வரும் 6ஆம் தேதி அதிகாலையில ஒளிச்சி மொழிகை என்ன நறுமணங்களை பூசி வைத்து வாக்குச்சாவடிக்கு வைத்து மாலிமாவுக்கு முந்தித்தான் மாலிமாவை விளங்கப்படுத்தணும். இசை காட்டி கிப்லா காட்டிய மெஷின் அல்ல. இப்ப எல்லாருக்கும் தெரியும் மாலிமாவை என்ன இதுதான். எனவே சின்னமும் இப்ப பழகித்தான் நீங்க இசை காட்டிக்கு முன்னால உங்களோட வாக்களிச்சு இசை ஓபே பொறுத்தல பிரதேச சபையை மிக பலமான ஒரு பிரதேச சபையாக மாற்றி அமைக்க உங்கள் அனைவரது ஒத்துழைப்புகளை வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.